ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆதிஸ் கிச்சன். இன்றைக்கி ஆதிஸ் கிச்சனில் ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். KDFC ஸ்டைல் சுண்டல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 5 பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 1/2 கப் கொத்தமல்லி, 1/4 கப் புதினா, கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் குழந்தைகளுக்கு கொடுக்குறனால ஒரே ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக வேணும்னா இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இப்போ மசாலா நல்லா கொதிச்சு வருது. அதில் நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் சுண்டல் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அந்த மசாலாலாம் நல்லா அப்சர்வ் ஆகட்டும். நல்லா திரண்டு வர டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற 1/2 கப் தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சூப்பரான சுண்டல் ரெடி. நம்ம எப்பவும் செய்கிற சுண்டலை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.